ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. ஸோ இன்னைக்கு 10வது நாள்ல நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கின்றோம். ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 10வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் விபூதி யோகா. பகவானுடைய ஆஹ் ஆஹ் அந்த என்ன சொல்றது, அவருடைய தன்மைகள், குணங்கள் அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவருடைய பூரணத்தின் வைபவம் அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள், அவர் எதிலெல்லாம் வந்து வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத இன்னைக்கு டீட்டெயிலா நமக்கு சொல்ல போறாங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி பிரணத்தி வாசிச்சிருங்க. ஸ்கிரீன் ஷேர் ஆக மாட்டேங்குது. நான் வாசிச்சிடறேன் பிரபுஜி இன்னைக்கு ஒரு நாள். ஓகேங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिनी। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நம்ம 9வது அத்தியாயம் பார்த்தோம். நேற்றைக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் சொல்றீங்களா? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா பேசுறது? வஸ்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி கேக்குதுங்களா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகேங்க பிரபு. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் இல்லையா? மிக மிக உயர்ந்த ஞானம் மற்றும் மிக ரகசியமான ஞானம் அப்படின்றத பார்த்தோம். அந்த ஞானத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக பிரபு யாரோ சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. யூஸ்வலா பாலசுப்ரமணியன் பிரபு வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க. மேபி எனக்கு எனக்கு கேட்கலையோ என்னமோ. ஹரே கிருஷ்ண பிரபு. ஓகே. சோ பகவானுடைய ஐஸ்வர்ய ஞானங்களை பற்றி நம்ம நேத்து பார்த்தோம். கிருஷ்ணரை எப்படி அணுகிறது அப்படின்றத பார்த்தோம். அந்த தூய்மையான பக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் இனிமையான ஒன்று அப்படின்னு பார்த்தோம். ஓகே. 9 விதமான பக்தி தொண்டு எப்படி வந்து நம்ம பக்தி தொண்டு செய்யறது, பக்தி பண்ணணும் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து பிரகலாத் மகாராஜ் நமக்கு நேத்து சொன்னாங்க.
நவவித பக்தி, 9 விதமான பக்தி தொண்டு. சொல்லுங்க பார்க்கலாம் என்னென்ன இதுன்ட்டு. ஃபர்ஸ்ட் என்னது? ஹரே கிருஷ்ணா. திருப்பி கனெக்டிவிட்டி ப்ராப்ளமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே 9 கிருஷ்ணா விதமான மாதாஜி, பக்தி. கேக்குதுங்க மாதாஜி. பிரபு சொல்லுங்க. கேக்குதுங்களா? கேக்குதுங்க மாதாஜி, வாய்ஸ் கேக்குதுங்க மாதாஜி. கேக்குதுங்களா? ஓகே, ஓகேங்க பிரபுஜி. 9 விதமான நவவித பக்தி. ஃபர்ஸ்ட் என்னது அது? பக்தியிலே முதன்மையானது என்னது அது? யாரு சொல்றீங்க? ஸ்ரவணம் மாதாஜி, ஸ்ரவணம். ஸ்ரவணம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரவணம், பகவானை பற்றி கேட்கிறது. இரண்டாவது கீர்த்தனம். கீர்த்தனம். ஓகே, அவரை பற்றி பாடல்களை பாடுது. மூன்றாவது ஸ்மரணம். ஸ்மரணம். ஓகே. நான்காவது பாத சேவனம். பாத சேவன். ஓகே, எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் லக்ஷ்மி தேவி. ஓகே, ஸ்ரவணத்துக்கு யாரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்? என்னாச்சு புரியலையா? நேத்து நம்ம பார்த்தது. லைன்ல இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரவணம், பகவானை பற்றி கேட்கறதுல நம்ம யாரோட எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம் நேத்து? பரீட்சித் மகாராஜ். சுக பிரம்மம் கிட்ட இருந்து பரீட்சித் மகாராஜ் வந்து இந்த ஞானத்தை பரீட்சித் மகாராஜா. எஸ், பாகவதத்தை பத்தி கேக்குறாங்க இல்லைங்களா? ஓகே. கீர்த்தனம் யாரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்? கீர்த்தனம் ராதா. ருக்மிணி. ருக்மிணி. கீர்த்தனம் ஆண்டாள் அண்ட் மீரா மாதா. மீரா பார்த்தோம். மீராபாய் இல்லையா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தின பாடல்களை பாடுறது. ருக்மிணி அம்மா வந்து பகவானை பத்தி கேட்காம அவரை பத்தி ஐ மீன் அவரை பார்க்காம அவரை கேட்டு கேட்டு அவர் மேல அவங்க வந்து லவ் வந்துருச்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ இரண்டாவது வந்து கீர்த்தனம். கீர்த்தனம் வந்து இப்ப மார்கழி மாதம் அவங்க ஆண்டாளோட இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? பாசுரம் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம் திருப்பாவை. சோ அவரை பத்தின பாடல்களை பாடுறது. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மரணம். ஸ்மரணத்துல வந்து நம்ம யாரோட எக்ஸாம்பிள் பார்த்தோம்? ஸ்மரணம் பகவானை பத்தி எப்பவுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி மீண்டும் மீண்டும் நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். அடுத்தது வந்து பாத சேவனம் பார்த்தோம். லக்ஷ்மியோட இது பார்த்தோம். அடுத்தது வந்து வந்தனம். வந்தனம் வந்து யாரு? அக்ரூரர் பார்க்கலாம். அக்ரூரர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து ஆஹ் பிருந்தாவனத்துல இருந்து மதுரால கூட்டிட்டு போறார். 13 வயதுல பிருந்தாவனத்தை விட்டு மதுராவுக்கு கூட்டிட்டு போறார். அவர் கூட்டிட்டு போற வழியில பாத்தீங்கன்னா ஆஹ் சந்தியாவந்தனம் பண்ணுன்றதுக்காக அந்த யமுனை நதிக்கரையில போய் அவர் முழுகும் போது பாத்தீங்கன்னா கீழே வந்து தேர்ல வந்து எப்படி வந்து கிருஷ்ணரும் பலராமரும் இருக்காங்களோ அவங்க 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு அடியில பாத்தீங்கன்னா அந்த ஆதிசேஷன் மேல வந்து அதே கிருஷ்ணர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி பாக்குறாரு. உடனே மேல இருந்து வந்துருச்சு பாக்குறாரு. மேல பார்த்தா தேர்ல வந்து கிருஷ்ணரும் பலராமரும் இருக்காரு. திருப்பி கீழே போய் பாக்குறாரு. கீழே பார்த்தாலும் அந்த ஆதிசேஷன்ல வந்து பகவான் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இதுல இருந்து அவரால் வெளியில வர முடியல. அதனால மேல பார்த்து வணக்கம் சொல்றாரு, வந்தனம் பண்றாரு. அதுக்கப்புறம் கீழே தண்ணிக்குள்ள போயிட்டு பண்றாரு. அத மாதிரி the மோஸ்ட் சிக்னிபிகண்ட் பர்சனாலிட்டி வந்து நம்ம ஒரு இதுக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அக்ரூரர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் வந்தனம். அடுத்து வேற என்ன? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம். அடுத்து அர்ச்சனம். பகவானுக்கு வந்து அர்ச்சனைகள் பண்றது, பூஜைகள் இதெல்லாம் பண்றது. அடுத்து வேற தாஸ்யம். தாஸ்யம் என்ன? அவருக்கு வந்து ஒரு சேவகனாக எப்பொழுதும் தொண்டு செய்து கொண்டிருப்பது. சாக்கியம். சாக்கியம் என்ன? நடுவுல ஒண்ணு விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். வேற என்ன சொல்லுங்க? அவரை எப்பொழுதும் நண்பனாக நினைத்து அவருக்கு வந்து தொண்டுகள் செய்வது. என்ன நம்ம விட்டோம்? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஆத்ம நிவேதனம் மாதாஜி. ஆத்ம நிவேதனம் லாஸ்ட் பிரபு. ஸ்ரவணம், கீர்த்தனம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், வந்தனம், அர்ச்சனம், தாஸ்யம், சத்தியம், வந்தனம், அர்ச்சனம், தாஸ்யம் மாதாஜி. தாஸ்யம், சக்கியம், நவவித பக்தி இல்லையா? எஸ் மாதாஜி. ஸ்மரணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சத்தியம், ஆத்ம நிவேதனம் மாதாஜி. 8 தானே வருது. ஓ கரெக்ட் தான். நான் தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். கரெக்ட். ஐம் சோ சாரி பிரபுஜி. கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், அர்ச்சனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதம். கரெக்ட் பிரபுஜி. கரெக்ட். கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஓகே. சோ இந்த நவவித பக்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விபூதி யோகா, பகவானுடைய அந்த குணநலன்கள் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். எங்கெல்லாம் அவர் வியாபித்து இருக்கின்றார் அப்படின்னு.
பகவான் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். எதற்காக அவர் அறியப்படாதவர் நம்ம சொல்றோம்? நம்ம அந்த 3 குணங்கள்ல இருக்கிறதுனால அவர பத்தி புரிந்து கொள்ள முடியாது. ஏன் அப்டின்னா, அவர் அந்த 3 குணத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கிறார். அதனால அவர வந்து அறியப்படாதவராக இருக்கின்றார். அது மட்டுமல்லாம அனைவருக்கும் ஆதாரமாகவும் இருக்கின்றார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பரமாத்மா ரூபத்தில் பகவான் வீற்றிருக்கின்றார். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அல்டிமேட்டா ஒரு சாப்டர்லயும் பகவான் என்ன சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னாக்கா, தூய்மையான பக்தி, கலப்படமற்ற அனன்ய பக்தியை பத்தி அவர் சொல்லிட்டே இருக்கார். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். பகவான் எல்லா இடத்திலயும் வியாபித்து இருக்கின்றார் என்றதை அவரை வந்து இப்ப கம்ப்ளீட்டா ஏற்றுக்கொள்கின்றார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். பிறகு அவர் எங்கெல்லாம் இருக்கார், உங்களை இப்படி பாக்குறேன், இதுக்கப்புறம் நான் உங்களை வழிபடணும்னா எப்படி, எந்தெந்த ரூபத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்றதை இன்னும் எனக்கு விளக்குங்கள். பரபிரம்மமாக எல்லா இடத்துலயும் இருக்கீங்கன்னு சொல்றீங்க. சோ அதை நான் எப்படி வந்து புரிந்து கொள்வது அப்படின்றத வந்து அவர் கேட்க பகவான் இங்க விளக்கம் சொல்கின்றார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः விபூதி யோக. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. श्रीभगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि इतत् काम्यया ஹரே கிருஷ்ண மாதாஜி. पुरुषोत्तमारणम् தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. நேத்துக்கு நம்ம பார்த்தோம், நீ என்னிடம் பொறாமை இல்லாதவன்றதுனால உனக்கு இந்த உயர்ந்த ஞானத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு. எது அந்த உயர்ந்த மற்றும் ரகசியமான ஞானம்? பக்தி யோகம். பக்தி எப்படி பண்றது அப்படின்றத வந்து சொன்னார். இப்ப வந்து என்ன சொல்ற, நீ எனக்கு பிரியமான நண்பன், அதனால உனக்கு இதுவரைக்கும் சொன்னதை விட சிறந்த ஞானத்தை கொடுக்கின்றேன். அஹ் ஆஹ் ஆஹ் இது வந்து உன்னுடைய நலனிற்காக, அதை திருப்பி நீ கேட்பாய், மீண்டும் கேட்பாயாக. இந்த பிக்சர் வந்து நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, கதை பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ணர் படுத்துன்னு இருக்கார், அவருடைய பாதத்துல வந்து அர்ஜுனன் இருக்கின்றார், அவருடைய தலை பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன். துரியோதனன் இருக்கிற அந்த ஸ்டைலே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மமதை, ஒரு அகங்காரம் இருக்கு. ஆனா அர்ஜுனனோடது பாத்தீங்கன்னா அந்த ஹம்பிள்னஸ் இருக்கு, டவுன் டு எர்த். சோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா பக்தனுடைய அந்த குவாலிட்டிஸ வந்து எக்ஸிபிட் பண்றாங்க. நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தாழ்ந்து, புல்லை விட தாழ்வாக இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அவர்ல ஒரு ஹம்பிள்னஸ் இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 2வது 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. न मे विदु हरे कृष्ण न मे विदु सुरगणाः प्रभवं नम हर्षयः अहम् आदिर्देवानां महर्षीणां च सर्वशः यो माम् अजम् अनादिं च वेति लोकमहेश्वरम् असम्मूढसमत्येषु सर्वभावै प्रमुच्यते. ஹரே हरे கிருஷ்ண राधे மாதாஜி. हरे தேங்க்யூ மாதாஜி. தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. யார் அவருடைய வைபவங்களை அறிய முடியும்? பக்தனால மட்டும்தான் முடியும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் பிரம்மதேவராலேயே அவரால புரிஞ்சுக்க முடியல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம மோக லீலை நடந்தது அப்படின்னு பாக்குறோம். அவருடைய நண்பர்கள் எல்லாரையும் அவருடைய அந்த ஒரு நொடியில கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டார். இங்க வந்து பூலோகத்துல 1 வருட காலம் பகவானே வந்து வியாபித்திருக்கின்றார். பகவான் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் வந்து வேறுபாடு இல்லை. பலராமர் அவருடைய அவருடைய ஒரு சக்தியை அவராலேயே வந்து பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியாதாம். அந்த 1 வருடமாக கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கன்றுக்குட்டிகள் நண்பர்களாக வியாபித்திருந்ததை கூட புரிந்து கொள்ள முடியல, கண்டுபிடிக்க முடியல பலராமரால. ஒண்ணு மட்டும் அவருக்கு புரிஞ்சுச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கோபியர்கள் எப்பவும் இருக்கிறத விட அதீதமான அன்பு வந்து அவங்களுடைய பிள்ளைகள் மேலயும் அந்த பசுக்களுக்கு வந்து கன்றுகள் மேலயும் இருந்துச்சாம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட சேர்ந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கோவர்தனகிரி போயிட்டு திரும்பி வரும்போது எல்லாருடைய கண்ணும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேலேயே இருக்கும். ஆனா இந்த தடவை கிருஷ்ணரே வந்து அவருடைய நண்பர்களாகவும் அந்த கன்றுக்குட்டிகளாகவும் அவர் மாறி இருக்கிறதுனால எல்லாரும் அவங்கவங்க பிள்ளைகள் மேல ரொம்ப ரொம்ப அன்பா இருந்தாங்களாம். அதுதான் இவருக்கு வந்து பலராமருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனா இருந்துச்சு. அது 1 இயர் கழிச்சுதான் வந்து அவர் கண்டுபிடிச்சார். சோ பகவானை பற்றி அவருடைய சக்தியான பலராமராலே புரிந்து கொள்ள முடியவில்லை.
அவரால படைக்கப்பட்ட பிரம்மதேவராலேயே புரிந்து கொள்ள முடியல. யாரால வந்து இது பண்ண முடியும் அப்படின்னாக்கா பக்தனால். சோ அவர் வந்து அறியப்படாதவர். எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அது நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் 3 ரூபங்களாக வியாபித்து அதுல இருந்து வராங்கன்னு பார்க்கிறோம். எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவன் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். இதத்தோட 3வது தடவை நம்ம அங்க பார்க்கிறோம். அவர் வந்து அவருடைய திவ்யமான லீலைகள்ல வந்து புரிந்து கொண்ட ஒருவனால மீண்டும் இந்த ஜட உலகில் வர முடியாது. சோ அவர் வந்து பிறப்பற்றவர். அவருக்கு எப்ப தோன்றுகின்றதோ அப்ப அவர் அப்படியே டிசெண்ட் ஆகுறார். அவர் அப்படியே அவதரிக்கின்றார். இறங்கி வருகின்றார். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். சோ அவர் பிறப்பற்றவர், ஆரம்பமற்றவர், எல்லா உலகத்திலும் இறைவனாக அறியப்பட வேண்டியவர். மனிதர்களிடையே இந்த மாதிரியான குழப்பங்கள் இல்லாம அவர்தான் எல்லாம் புரிந்து கொண்டவர்கள். எல்லா பாவங்களிலிருந்துமே விடுதலை பெறுகின்றார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா தேவகி அம்மா வந்து அந்த சிறையில இருக்கும்போது ஆஹ் கிருஷ்ணர் வந்து வயித்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணியில அப்படியே ஃப்ளோட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சா. ஏன் அப்படின்னாக்கா கிருஷ்ணர் எப்பவுமே வந்து அந்த அனந்த சேஷன் மேல வந்து லைட் இருப்பார் இல்லையா, அது மேல படுத்துட்டு இருப்பார். சோ இவங்க அந்த கிருஷ்ணரை வயித்துல வச்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அப்படியே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சா. அவரை பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா எல்லா ரிஷிகளும் சிவபெருமான் முதல் கொண்டு பிரம்மதேவர் முதல் கொண்டு எல்லா ரிஷிகளும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அவதாரம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்களா, அவருடைய தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இது வந்து கிருஷ்ண லீலையில வந்து நம்ம பாக்குறோம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. महर्षय सप्त पूर्वे सत्वारो मनवस्तथा मद्भाव मानसा जाता येषां लोक इमा प्रजाः. हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுவில இருந்துதான் மனித சமுதாயம் தோற்றுவிக்கப்படுகின்றதுன்னு பாக்குறோம். மனுக்களுக்கும் என்னிடமிருந்தே எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. சோ இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பகவான் மகாவிஷ்ணு நம்ம அந்த 3 விஷ்ணுவாக அவர் இருக்கின்றார். மகாவிஷ்ணு கிட்ட இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகஷாய் விஷ்ணு, கர்ப்போதகஷாய் விஷ்ணு கிட்ட இருந்து பிரம்மா வருகின்றார். பிரம்மதேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்த உடனே பாக்குறாரு. என்னன்னே அவருக்கு புரியல. நான் யாரு, எதற்காக இப்படி வந்திருக்கேன்னு புரியல. ஒரே இருட்டா இருக்கு. ஆனா ஒரு தாமரை மேல உட்கார்ந்திருக்க மாதிரி தோணுது. அவர் என்ன பண்றாரு, ஒரு தண்டு போகுது. அந்த தண்டு எங்க போகுதுன்னு சொல்லிட்டு அதுலயே வந்துட்டே இருக்காரு. ஆனாலும் அவர் அது போயிட்டே இருக்க தவிர்த்து யுகங்களாக அவரால புரிந்து கொள்ளவே முடியல. எங்க போய் இது நிக்குது அப்படின்னு. அப்ப டயர்டா என்ன பண்றாரு, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு இது பண்ணும்போது அப்ப ஒரு அசரீரி கேக்குது. தவம், தவம், தவம். அப்ப அவரு ரொம்ப வருட காலங்களாக பிரம்மதேவர் வந்து பாத்தீங்கன்னா தவம் பண்றார். அந்த தவம் முடியும் போது இந்த சிருஷ்டி பண்ணணும் அப்படின்றது அவருக்கு வந்து கட்டளை கிடைக்கின்றது. அப்ப அந்த தவங்கள் செய்து முடித்தவுடன் இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பாயாக அப்படின்னு வந்த உடனே அவர் ஃபர்ஸ்ட் தோற்றுவித்தது அந்த சனத்குமாரர்கள். அந்த 4 குமாரர்களை தோற்றுவிக்கின்றார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா 5 வயது குழந்தைகளாகவே எப்பொழுதுமே இருப்பார்கள். அவங்க இந்த தவம் செய்ததன் பலனாக கிடைத்த குழந்தைகள்ன்றதுனால அவங்க எப்பவுமே தெய்வீகமாக அவங்க சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இந்த உலக பிரபஞ்சம்லாம் வந்து சிருஷ்டிக்கெல்லாம் வேண்டாம். நாங்க வந்து இப்படியே பகவானுடைய அந்த லீலைகள், குணங்கள், அவரை பற்றின ஞானத்திலேயே நாங்க இருந்துக்கிறோம். எங்களை வந்து திருப்பி இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண நாங்க இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதற்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ருத்ரர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனித குலம் வந்து பாத்தீங்கன்னா மனு அப்படின்றதுல இருந்து உருவாகுது அப்படின்னு பாக்கணும். அதெல்லாம் பாகவதத்துல ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். சோ அந்த மாதிரியான எல்லாருமே இவருடைய மனதிலிருந்து பிறந்தவர்களாக இருந்தாலுமே கூட எப்படி அவர் சொல்றார், பிரம்மதேவர் இவருடைய மனதில இருந்து பிறந்தார். அவரிடத்திலிருந்து தான் மொத்த பிரபஞ்சமே இருக்கு. இருந்தாலுமே அவர்களால பகவானை பற்றி உணர்ந்து கொள்ள முடியல அப்படின்றத பார்க்கணும். இது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவரிடத்திலிருந்து தோன்றுகின்றன. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. அவங்க ஃபர்ஸ்ட் வராங்க. அவங்க கிட்ட இருந்து தான் மத்தது எல்லாமே வருது. 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. येदां विबुधिं योगं च मम यो वेति तत्त्वतः सो अगिविल् विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. சோ இந்த அவருடைய அந்த
அந்த யோக சக்தியை வந்து உணர்ந்து கொண்டவன், அதுவும் உண்மையாக உணர்ந்து கொண்டவன் கலப்படமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றாங்க இங்க. 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. अहं सवर्वस्य अहं प्रभवो सवर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजेन्दे मां बुधा भावा समन्विताः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், என்னுடைய 2 சக்திகள், இந்த ஜட சக்தி, தாழ்ந்த சக்தி, உயர்ந்த ஆன்மீக சக்தி. சோ இந்த இந்த சக்தி எல்லாத்துக்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடத்திலிருந்து வருகின்றது. எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இதை புரிந்து கொண்டவர்கள் பகவானே எல்லாம் நினைத்து அவரிடத்தில் இதயபூர்வமாக உண்மையான பக்தியோட வழிபடுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். எஸ் மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. யாராவது ஒருத்தங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. मच्चित्ता मत्कदप्राणा बोधयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति सरमन्ति च. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. எப்பவுமே பகவானை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா த பெஸ்ட் எக்ஸாம்பிள் பகவானுடைய அந்த பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராதாமாவும், ஸ்ரீமதி ராதாமாவும் கோபியர்களும் அப்படின்னு சொல்றோம். சோ கோபியர்கள் அந்த ராசலீலை நடக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் நினைச்சுக்குவாங்க கிருஷ்ணன் நம்ம கூட தான் டான்ஸ் ஆடுறாருன்ட்டு. அதோட பலன் என்ன ஆகுது, அந்த அந்த ஒரு சின்ன மமதை கூட வரக்கூடாதுன்னு நினைப்பாரு பகவான் அவருடைய பக்தர்களுக்கு. சோ உடனே அவர் காணாம போயிடுறாரு. போன உடனே பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் அவருடைய அந்த அந்த பூதனால ஆரம்பிச்சு எத்தனை அரக்கர்கள் அவர்கள் கொன்றாங்க, அத எல்லாத்தையும் அப்படியே எனாக்ட் பண்ணி கிருஷ்ணர் மாதிரி எனாக்ட் பண்ணி அவங்க வந்து ஆஹ் அங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை மாதிரியே எல்லாரும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அத சொல்லி பகவானே கிருஷ்ணா நீ திருப்பி வரணும் கிருஷ்ணா அப்படின்ட்டு அவங்க வந்து அழுது அவங்க வந்து அந்த மாதிரி அவரை மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சாங்க. சோ அவங்களுடைய அந்த உண்மையான பக்தியை பார்த்துட்டு பகவான் வந்து திருப்பி அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசலீலை பண்ணதாக நம்ம கிருஷ்ணலீலை பார்க்கணும். சோ பகவான் அந்த பக்தர்கள் வந்து அவரை பத்தி பேசுறதுல வந்து சந்தோஷப்படுவாங்க. ஜட ரீதியாக அந்த கான்வர்சேஷன் இருக்காது அவங்களுக்குள்ள. அவருடைய ஈவன் நம்ம டெம்பிள்ல கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அழகா வந்து அவங்க பகவானுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரியான கலர்ல அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி பகவானை பத்தி பேசுறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் எப்பவுமே. சோ அவங்களுக்குள்ள அந்த உரையாடலா இருக்கட்டும், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உபதேசம் செய்து கொள்வது, அதுல வந்து அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் எடுக்கின்றது. அவங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துல முன்னேறுகின்றார்களே தவிர்த்து அவங்களுடைய கான்வர்சேஷன் வந்து பாத்தீங்கன்னா பக்தி மார்க்கமா இருக்குமே தவிர்த்து ஜட ரீதியாக இருக்காது. இது வந்து உண்மையான பக்தர்களோட இது அப்படின்னு நம்ம பாக்குறோம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. तेषां सततयुक्तानां भजतां प्रतिपूर्वकं सदामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். நேத்து என்ன சொன்னார், என்னுடைய பக்தனுக்கு எது தேவையோ அதை கொடுத்து, எது அவனிடத்தில் இருக்கின்றதோ அதை நான் சஸ்டெயின் பண்ண வைக்கிறேன். அதை வந்து கண்டினியூஸா அவனுக்கு கொடுக்க வைக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் அவருக்கு எப்பவுமே அன்போட, அதுவும் எப்படி இடையராது உறுதியாக நிலையாக இடையராது விடாம ஈடுபட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான தேவையான அறிவையும் நானே வழங்குகின்றேன். நம்ம பூர்வ ஜென்மத்துல பண்ணின புண்ணியத்தோட பலன் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து இந்த இதுல இணைந்து அவரை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அவருக்கு வந்து எப்ப நம்ம அன்புடன் தொண்டு செய்கின்றோமோ, அதுவும் இடையராது செய்கின்றோமோ, அப்ப அந்த பக்தனுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவையும் நானே வழங்குகின்றேன் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். இங்க நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா துருவ மகாராஜர் 5 வயது சிறுவன் இல்லையா? சோ துருவ மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு வந்து 2 மனைவி இருக்காங்க. முதல் மனைவியோட பிள்ளைதான் வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜர். அடுத்த மனைவி வந்து பாத்தீங்கன்னா சித்தி. அப்ப அந்த 2வது மனைவியோட குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த தொடையில வச்சு அவர் கொஞ்சின்னு இருக்காரு. அதை பார்த்த உடனே இந்த முதல் மனைவியோட குழந்தை துருவ மகாராஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஆசை வருகின்றது. சுனிச்சி, சுருச்சி அப்படின்னு அவங்களுடைய 2 பேர். அப்ப இவருக்கு ஆசை வந்த உடனே என்ன பண்றாரு, அப்பாவு பக்கத்துல போய் அந்த அவரோட இன்னொரு மடியில உட்கார்றாரு. உடனே அந்த சித்தி என்ன பண்றா, வேகமா அந்த 5 வயது சிறுவனை வந்து வேகமா எடுத்து கீழ தள்ளி விட்டுடுறா. விட்டுட்டு, "இந்த இடத்துல நீ உட்காரணும்னா, நீ என்னுடைய வயித்தில் மகனாக பிறந்திருக்க வேண்டும்" அப்படின்னு சொல்றா. அத பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்பா தானே, அப்பா ஒண்ணுமே சொல்லாம இருக்காரே, அப்பாக்கு என் மேல பாசமே இல்லையான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்றார் துருவ மகாராஜ். வந்து அவருடைய தாய்கிட்ட கேட்கிறார். என்ன எதுக்கு வந்து இப்படி அவங்க இது பண்றாங்கன்னோனே, அப்ப சொல்றாங்க அவங்க. ஆ இதுக்கெல்லாம் என்னன்னு சொல்றதுப்பா, நம்மளுடைய பகவான நினைச்சு நீ வந்து ஆ இது ஆ பிரேயர் பண்ணணும், பிரார்த்தனைகள் பண்ணணும்னு சொன்னோனே, அவர் எங்க இருப்பாருன்னா, காட்டுல இருப்பாருன்னு சொன்னோனே, இவர் போயிடுறாரு. 5 வயது குழந்தை. அம்மா சொல்லிட்டா பகவானிடத்துல வந்து நம்ம கேள்வி கேட்கணும் இதெல்லாம். அவர்கிட்ட வந்து நம்ம பக்தி பண்ணணும்னு உடனே அவர் 5 வயது குழந்தை போயிட்டார். போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அங்க நாரத மகரிஷி வரார். நாரத மகரிஷி. நாரத மகரிஷி வந்து இந்த குழந்தைகிட்ட கேட்கிறாரு, "என்ன எங்க நீ போயிட்டு இருக்க?" "நான் வந்து ஹரிய நினைச்சு நான் தவம் பண்ண போறேன். உனக்கு வந்து அவர் அவர் எப்படி இருப்பார்ன்னு தெரியுமா?" அப்படின்னு கேட்கிறாரு. தெரியாதுன்னோனே, அப்ப நாரத மகரிஷி குருவாக இருந்து துருவனுக்கு வந்து பகவானுடைய அந்த தாமரை பாத கமலங்கள்ல இருந்து அவர் எப்படி இருப்பார்ன்றத விளக்குகின்றார். அதுபோல ஹரிநாமத்த வந்து அவருக்கு உபதேசம் பண்றார். அவர் வந்து தவம் பண்றார். கடுமையான தவம் பண்றார். 5 வயது குழந்தை. எப்படி பார்த்தீங்கன்னா, முதல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, 3 நாட்களுக்கு ஒரு முறை பழங்கள் எடுத்துக் கொள்கின்றார். 2வது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, உலர்ந்த புல். அதுல கூட நமக்கு வந்து பற்று இருக்கக்கூடாதாம். அதனால காய்ந்து போன அந்த புல்லு, அதை எப்படி எடுத்துக்கிறார்? 6 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக் கொள்கின்றார் 2வது மாதத்தில். அந்த குழந்தையோட வைராகியத்த பாருங்க. 3வது மாதத்தில் 9 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் குடிக்கின்றார். 12வது ஐ மீன் 4வது மாதத்துல பார்த்தீங்கன்னா, 12 நாளுக்கு ஒரு தடவ வந்து காற்றை மட்டுமே விழுங்குகின்றார். 5வது மாதத்தில் ஒரே காலில் எங்கும் நகராமல் அவர் வந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறார். துருவ மகாராஜர். அவருடைய இந்த தவ நான் வலிமை கதை முடிஞ்சோடனே படுத்துடுறேன். நீ படுத்துக்க. ஹரே ஹரே கிருஷ்ண மாதா. அந்த அந்த இந்த இந்த தவத்தோட வலிமையால என்ன ஆகுது அப்டின்னாக்கா, இந்திரலோகம் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அ பயந்து போயிடுறாரு இந்திரன். இந்திரனோட இதே அதுதான் இல்லையா? அது ஒரு போஸ்ட் அவ்வளவுதான். அப்ப இந்த இதுக்கு வேற யாராவது வந்துருவாங்களோன்ற பயம். அதனால என்ன பண்றாங்க, அ என்னென்னவோ அவர வந்து டிஸ்டர்ப் பண்ண ட்ரை பண்றாங்க. முடியல. கடைசில வந்து எல்லாருமே திருப்பி அ அ விஷ்ணு பகவான் கிட்ட போயிட்டு, நீங்க வந்து அந்த இத வந்து இது பண்ணுங்க. ஏன்னா அந்த ஹீட் அந்த வைராகியத்தோட ஹீட் பார்த்தீங்கன்னா, அங்க அவங்களால இருக்க முடியல தேவலோகத்துல. பகவான் வந்து அவர் முன்னாடி நின்றாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, அவர் மனசுக்குள்ளேயே அந்த ஹரிநாமத்த சொல்லிட்டே இருக்கார். மனசுக்குள்ள இருக்கிற அந்த பகவான் பரமாத்மா மேல தியானம் பண்ணி நின்னுட்டு இருக்கார். இப்ப சாக்ஷாத் பகவான் முன்னாடி வந்து நின்னுமே அவருக்கு வந்து தவம் கலையவே இல்ல. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்றார், தன்னுடைய சங்கின் மூலமாக அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்றார். அப்ப எதற்காக ஆக்சுவலா இந்த குழந்தைங்க வந்து இது பண்ணுது அப்டின்னாக்கா, அப்பா வந்து நெறைய அதாவது இந்த உலகத்தோடயே ராஜா அவர். அவர்கிட்ட இவ்ளோ செல்வம் இருக்கு. அதனால தானே சித்தி இவ்ளோ கர்வமா வந்து என்ன வந்து இப்படி சொன்னா, அவமானப்படுத்தினா. அவர விட பெரிய பிரஜாபதியா நான் வரணும். அவர விட பெரிய செல்வம் உள்ள ஒரு அரசனா வரணும். அது கிருஷ்ண கிட்ட தான் ஐ மீன் பகவான் கிட்ட தான் கிடைக்கும். அதனால நான் வந்து தவம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அவர்கிட்ட வந்து செல்வம் கேட்கணும்னு நெனச்சு தான் அவர் தவம் பண்றார். அப்ப ஆல்ரெடி நாரத முனிவர் சொல்லியிருக்கார், "நீ அவர நோக்கி போறேன்னு சொல்றியே, அவர் எப்படி இருப்பார்ன்ற டிஸ்கிரிப்ஷன் குடுத்தாச்சு." இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணு முழிக்கவே இல்ல. அவர் வந்து அந்த சங்கு வச்சு அவருக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப என்ன பண்றாரு, மெதுவா கண்ண தொறந்து பார்க்கிறார். அந்த பாதங்களை பார்த்த உடனே அவருக்கு ஞாபகம் வந்துருது. ஓ! நம்ம நாரத முனிவர் சொன்னார் இல்லையா? பகவான் வந்து இந்த மாரி இருப்பார்ன்னு சொல்லிட்டு, அந்த டிஸ்கிரிப்ஷன் ஒண்ணு ஒண்ணா பார்த்த உடனே அவர பார்த்த உடனே அவருக்கு எதற்காக நம்ம தவம் பண்ணோமோ, அந்த இதெல்லாம் மறந்து போயிடுச்சு. பிளாங்க் ஆயிட்டார். அவர்கிட்ட எதுவுமே கேட்கவே அவருக்கு தோணல. அவர் அப்படியே பார்த்தது மட்டுமே போதும். அதே வந்து ஒரு பெரிய மனநிறைவாக இருக்கின்றது அவருக்கு. ஸோ அ பக்தி பக்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான். எதுவும் இது வேணும், அது வேணும்ன்ற அந்த அந்த எண்ணங்கள் வந்து இருக்காது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அததான் வந்து கிருஷ்ணர் வந்து இங்க முன்னாடி இதுல சொன்னார். அ என்னிடம் என்னிடம் அ வந்து சேருவதற்கான ஞானத்தையும் வந்து பகவான் வந்து அளிக்கின்றேன். நானே அளிக்கின்றேன் அப்படின்றத சொன்னார் இல்லையா? அ துருவ மகாராஜர் வந்து தி பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. தேஷாம் ஏவானுகாம் பார்த்தமஹம் அஜ்ஞானஜம் தமஹ நாசாயாம் யாதம பாவசதோ ஞான தீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி.
சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான், அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அவங்க மேல அ விசேஷமான கருணை அந்த பக்தன் மேல இருக்கிறதுனால, அவங்க குள்ளார இருக்கக்கூடிய அந்த அறியாமைன்ற இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால், ஞான யோகம். நான் பகவான பற்றின ஞானத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த அறியாமையை விளக்குகின்றேன் அப்படின்றத சொல்றார். 12, 13வது ஸ்லோகம். माताजी प्रभुजी वासिंग हरे कृष्णा। अर्जुन उवाच परब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् अहोस्त्वां ऋषय सर्वे देवर्षि नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं सैव प्रविशमे। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான். இப்ப வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பகவானே, நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நான் அதை சொல்றதுனால நான் முகஸ்துதிக்காக சொல்றேன்னு நினைக்க கூடாது கிருஷ்ணா. அதனால உங்களை பத்தின இந்த ஞானத்தை, இந்த உண்மையை ஆல்ரெடி யார் சொல்லியிருக்காங்க? நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அளித்துள்ளீர். அவங்க சொன்னது மட்டும் இல்லாம நீங்க எனக்கு இந்த ஞானத்தையும் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றார். 14, 15வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. सर्वम् एतत् कृतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् भक्तिं विदुर्देवान् दानवाः स्वयम् एवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तमः भूतभावन भूतेषु देवदेव जगत्पते। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்குத்தத்தை அறிய முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மையை அறிவீர். உங்களை பற்றி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றத வந்து பகவான் கிட்ட அர்ஜுனன் சொல்றார். அதான் கிருஷ்ணன் முதலே சொன்னார் இல்லையா? இப்ப அது எல்லாத்தையும் வந்து அவர் அக்னாலேஜ் பண்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் இல்லையா? திவ்யா மாதாஜி மட்டுமே வாசிச்சுட்டு இருக்காங்களே. ஹரே கிருஷ்ணா வாசிங்க. பிரபுஜி, மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? அடிக்கடி டவரோட ப்ராப்ளம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, தெரியுதுங்க மாதாஜி. வாசிங்க வாசிங்க பிரபு. 17, 18. கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தியோ அசி பகவான் மயா விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்த்தன பூய கதைய திருப்தி ஹி கிருஷ்ணவதோ நாஸ்தி மே அமிர்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ பிரபு. உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். ஓகே, நீ என்னை இடையறாது நினைப்பதன் மூலமாக பக்தி தொண்டு செய்ய முடியும்னு சொல்றீங்களே, உங்களை நான் எப்பவுமே எப்படி நினைச்சிட்டு இருக்குது? பகவானே, வேறு எந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? வேற எப்படியெல்லாம் நீங்க இருக்கீங்க அப்படின்றத கேட்கிறார். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதே இல்லை. உங்களை பத்தி கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்து ஆஹ் இன்னும் நிறைய கேட்கணும் கேட்கணும்னு தான் தோணிட்டே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைவு என்பதே இல்ல. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அதனால இன்னும் வேற என்னென்ன ரூபத்துல இருக்கீங்கன்றத எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் இப்ப ஆன்சர் பண்ண போறாங்க. வாசிங்க மாதாஜி 19வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச அந்த தே கதிஷ்யாமி திவ்யா யாத்ம விபதூயக பிரதான்யத குரு சிரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஷ்ட மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம் பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. என்னோட இது வந்து பாத்தீங்கன்னா எல்லையற்றது. அதுக்கு ஒரு ஒரு லிமிட்டே கிடையாது அர்ஜுனா. சோ முக்கியமானவற்றை மட்டும்தான் நான் இங்க உனக்கு சொல்ல போறேன் அப்படின்றத சொல்றார். யாராராக பகவான் இருக்கின்றார், கிருஷ்ணரை வேற என்னென்ன ரூபத்துல வழிபட முடியும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்க போறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 12 ஆதித்யாஸில் விஷ்ணுவாக இருக்கின்றார். இதெல்லாம் வந்து நம்ம பாகவதம் படிக்கும்போது இன்னும் தெளிவா புரியும். ஆதித்யாஸ்னா என்ன,
அந்த 12 பேர் எங்க இருந்து வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பசில் மாதிரி நம்ம விட்டு வைக்கிறோம். அப்பதான் நம்ம கண்டினியூ பண்ண முடியும். வானில் ஒளிர்பவற்றில் சூரியனாக இருக்கின்றார். மருத்துக்களில் அதாவது தேவலோகத்தை கட்டுப்படுத்தக்கூடியவங்கள்ல மரீசியாக இருக்கின்றார். நட்சத்திரங்கள்ல வந்து சந்திரனாக இருக்கின்றார். வேதங்களில் சாமவேதமாக இருக்கின்றார். தேவர்களில் இந்திரனாக இருக்கின்றார். புலன்களில் மனமாக இருக்கின்றார். வாழும் உயிரினங்களுடைய வாழ்க்கை சக்தியாக இருக்கின்றார். 11 ருத்ரர்களில் சங்கரனாக ஹரே கிருஷ்ணா சங்கரனாக இருக்கின்றார். யக்ஷ ராட்சசர்களில் குபேரனாக இருக்கின்றார். படைத்தலைவர்கள் சேனாதிபதியில் முருகனாக இருக்கின்றார். நீர்நிலைகளில் பெருங்கடலாகவும் முனிவர்களில் பிருகு முனிவராகவும் அதிர்வுகளில் ஓம் எனும் மந்திரமாகவும் யாகங்களில் ஜபம் இது முக்கியமான ஒன்று. கலியுகத்திற்கு உண்டான யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். சோ யாகம் என்ன யாகம்? நம்ம தினமும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது ஒரு யாகம் வளர்க்கின்றோம் அப்படின்றத பார்க்கணும். சோ யாகங்களில் ஜபமாக இருக்கின்றார். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அசையாதவற்றில் இமயமலையாகவும் மரங்களில் ஆலமரமாகவும் தேவ ரிஷிகளில் நாரதராகவும் தேவலோக பாடகர்களில் சித்திரரத்தனாகவும் சித்தர்களில் கபிலராகவும் குதிரைகளில் உச்சை ஸ்ரவசாகவும் தேவலோக யானைகளில் ஐராவதமாகவும் மனிதர்களில் மன்னனாகவும் ஆயுதங்களில் வஜ்ரமாகவும் பசுக்களில் காமதேனுவாகவும் சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாகவும் பாம்புகளில் வாசுகியாகவும் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பாம்புகளில் ஆதிசேஷனாகவும் நீர் தெய்வங்களில் வருணனாகவும் மூதாதர்கள் ஆரியமாவாகவும் சட்டத்தை வழங்குபவர்களில் யமனாகவும் தைத்திய அசுரர்களில் பிரகலாதனாகவும் கீழடக்குபவர்கள் அதாவது எல்லாரையும் கட்டுப்படுத்துபவர்கள்ல காலமாகவும் பகவான் இருக்கின்றார். மிருகங்களில் சிங்கமாகவும் பறவைகளில் கருடனாகவும் சுத்திகரிக்கக்கூடியவற்றில் காற்றாகவும் ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமனாகவும் மீன்களில் சுறாமீனாகவும் பாயும் நதிகளில் கங்கையாகவும் படைப்புகளில் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட அனைத்துமே அவராகவும் இருக்கின்றார். அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாகவும் தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மையாகவும் எழுத்துக்களில் என்னும் எழுத்தாகவும் கூட்டுச் சொற்களில் இரட்டை சொல்லாகவும் படைப்பாளிகளில் பிரம்மாவாகவும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புகழ் அதிர்ஷ்டம் பேச்சு நினைவாற்றல் நுண்ணறிவு விசுவாசம் மற்றும் பொறுமை எல்லாமே வந்து பகவானாக இருக்கின்றார். ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் மோஸ்ட் சிக்னிபிகன்ட் குவாலிட்டிஸ் ஸ்தோத்திரங்களில் பிருகத் சாமாவாகவும் கவிதைகளில் காயத்ரியாகவும் மாதங்களில் மார்கழியாகவும் பருவங்களில் வசந்தமாகவும் ஏமாற்றுக்காரர்களில் சூது. சோ அவரே வந்து தவறான அந்த ஏமாற்றத்துல சூதுவாகவும் ஒளிர்பவற்றில் தேஜஸாகவும் இருக்கின்றேன் அப்படின்றத வந்து சொல்றார். சோ மோஸ்ட் சிக்னிபிகண்டா என்னென்னவாக பகவான் இருக்கின்றார். உங்களை எப்படி இடையராது நான் நினைக்கணும்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு அவர் கொடுத்த பதில். நம்ம ஒரு சூரியனை பார்க்கும்போது இது வந்து பகவான் அப்படின்னு நினைச்சுக்கணும். அது போல தண்ணீர் குடிக்கும் போது அதுல இருக்கக்கூடிய சுவை அது வந்து பகவானுடைய அருள்னு நினைச்சுக்கணும். சோ உண்மையான பக்தனுடைய நிலை வந்து அப்படித்தான் இருக்கும். பகவானை எல்லா ரூபங்களிலுமே வந்து அவன் பார்க்கின்றான். 39 40வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यच्चापि सर्वभूतानां बीजं तत्तहम् अर्जुन न तत् अस्ति विना यत्तयान् मायाबोधं चराचरं नान्तो यस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तपः एष तुत्तेष प्रोक्तो विभूतेर्विस्तरो मया. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விதை கொடுக்கும் தந்தை நானேன்னு சொல்லிட்டார். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அதனாலதான் அவர் வந்து பரமாத்மாவாக எல்லாத்தையும் வியாபித்திருக்கின்றேன்றதையும் சொல்லிட்டார். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணம். இதெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள் தான்ப்பா. ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வந்து வியாபித்து இருக்கின்றேன் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. 41வது ஸ்லோகம் அறிவழகி மாதாஜி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் போனதுல. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. எங்களுக்கு கேட்கல நீங்க வாசிக்கிறது. அறிவழகி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போன தடவை ட்ரை பண்ணீங்க கேட்கல எங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. திவ்யா மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यत् विभूतिमत्सत्त्वं श्रीमत् ऊर्जितम् एव वा
तत्तत्येवागच्छ त्वं मम तेजो अंश संभवम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் ஒரு சிறு பொருளிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. எதெல்லாம் வந்து இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கோ, எதெல்லாம் மிகவும் அழகாக இருக்கின்றதோ அதெல்லாம் என்னிடமிருந்து வந்தவை என்பதை அறிந்து கொள்வாயாக அப்படின்றத வந்து இங்க சொல்றாங்க. கடைசி ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अथवा बहुनैतेन किं ज्ञानतेन तवार्जुन विशिष्टव्याहम् इदं कृतस्तनम् एकांशेन स्थितितो जगत्. புஷ்டி ॐ வாசிங்க மாதாஜி. तत्सति श्रीमद्भगवद्गीता श्री उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूतियोगो नाम दशमोऽध्यायः. हरि ओम्. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? இதை இவ்வளவு விவரமா தெரிந்துக்க வேண்டிய தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத சொல்றார். சோ பகவான் எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கின்றார் அப்படின்றத நமக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் அவருடைய விபூதி யோகா. கிருஷ்ணர் அறியப்படாதவர், ஆனால் அனைவருக்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். அவர் வந்து சொல்றார், ஆமா நீங்களே வந்து உயர்ந்தவர், பிறப்பற்றவர், எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர், ஆதி மூலம் என்பதை உணர்ந்து கொள்கின்றேன். ஆனா உங்களை எப்பவுமே நினைத்து கொள்வதற்கு இதை தவிர்த்து வேற என்ன ரூபத்தில் இருக்கின்றீங்க அப்படின்றத கேட்கிறார். அதனால பகவான் சொல்றார், என்னுடைய வைபவங்கள் வந்து எல்லைக்கு அடங்காத ஒன்று. நான் ஒரு சில இதை மட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னையோட செஷன் விபூதி யோகா அப்படின்னு பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु शिल प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा माता जी प्रभु जी. हरे कृष्णा.